Hi friends, welcome to Creation&Electrical channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு டாய்லெட்ல எப்படி நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்டிங் வாட்டர் லைன் பைப் போட போறோம்ன்றத பார்க்க போறோம். ப்ளஸ் அது இல்லாமல் எப்படி வந்து வெஸ்டர்ன் டைப்புக்கு பைப் விடணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இது வந்து மிக்சர் வால்வு இல்லை, இது வந்து ஆர்டினரி தான். ஆர்டினரியில் இது வந்து ஹீட்டர் லைன் பைப்பு பாருங்கள். இது ஹீட்டர் லைனு. இது மேலே வந்து ஹீட்ரு வந்து மேலே இருக்கும், டாப்பில் வச்சாச்சு. இது வந்து நம்ம வாட்டர் லைன் பைப் பாருங்கள். இதில் ஒரு ட்ரில் பண்ணி இதுலேருந்து வாட்டர் லைன் இன் பைப் எடுத்துக்கிட்டேன். இது அவுட்டரில் எடுத்தாச்சு. பாருங்கள், இது ரெண்டும் ஒரே அளவாக இருக்கணும். இது ஹீட்டர் லைனு டேப்பு, இது வாட்டர் டேப்பு. இது ஒரு வால்வு. மேலே பாருங்கள் ஒரு பிராஸ், மேலே பாருங்கள் ஒரு பிராஸ் இல்லை. இங்கே ஹெல் ஷவருக்காக இங்கே ஒரு பாயிண்ட்டு. அங்கே வந்து டம்மியாக ஒன்று இருக்கணும், அங்கே ஒரு வாட்டரில் ரொம்ப நிற்க சொல்லுங்கள். அடுத்தது இது ஒரு டேப்பு. இது மேலே வந்து சிங்க்கு வரணும்னாங்க. இது வந்து சிங்க்கு அவுட்லைட் தண்ணி அது போகிறதுக்காக பைப்பு. இது வந்து இந்த ரூமோட இது மட்டம் ஏற்றுவாங்கன்னாங்க. இதில் அந்த ரூமோட அவுட் தண்ணி போகிறதுக்கு. வீடியோ நானே எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது வந்து 4 பைப்பு. இது வந்து ரூமோட ஃபஸ்ட்டு வந்து ரூமோட மொத்த அளவு கனெக்ட் பண்ணிவிட்டு பேஷனோட மொத்த அளவையும் கனெக்ட் பண்ணிவிட்டு அது தகுந்த மாரி வைங்க. அப்போ வந்து உட்காரும் போது இடிக்காமல் உட்காரோம். இது 4 பைப்பில் விட்டுருக்குறேன். இதோட அவுட்லைட் வெளில எடுத்துட்டேன். இது வந்து 2.5. இதோட பைப்போட அளவு 2.5. இதோட பைப் அளவு வந்து 3/4 பைப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இந்த வந்து கூல் வாட்டர் லைனுக்கு வந்து யூபிவிசி பைப் போடுங்க. ஹீட்டர் லைனா சுடு தண்ணி வர பைப்பில் வந்து சிபிவிசி பைப் போடுங்க. அவ்வளோதான். அடுத்து வந்து இது வந்து பிவிசி தான். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு இதுமாரி பல வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.